மனிதனுடைய வாழ்வின் நோக்கம் ஞானம் அடைதல். அதற்கு குருமார்களுடைய நெறிய பின்பற்றி மனிதன் வாழணும். அப்படி நெறிய பின்பற்றி வாழக்கூடிய மனிதன் ஞானம் அடைந்ததற்கான அறிகுறி என்ன? ஒருவர் பெற்ற ஞானத்தை பரிசோதித்து பார்க்கக்கூடிய கருவி ஒன்று இருக்குமானால் அது எதுனா அவருடைய குடும்ப அமைதிதான். அப்போ தனி மனிதன் ஞானம் பெறுவதற்கான முயற்சியில் அவர் ஈடுபடும் பொழுது அவர் பெறுவது குடும்ப அமைதி. அந்த குடும்ப அமைதியை பொறுத்துதான் அவருடைய ஞானம் பெறும் நிலை அடையாளம் காட்டப்படும். வறட்டு இருமல் குணமாக ஒரு மருந்து. எலுமிச்சம் பழச்சாறு தேன் கலந்து குடித்து வர வறட்டு இருமல் குணமாகும். வாழ்க வளம்.